அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மகேந்திரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலை தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும் மகேந்திராவில் 5.5DA இன்ஜின் கொண்ட பூமிபுத்ரா மாடல் தாங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2013 மாடலுங்க. இந்த டிராக்டருக்கு நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனருங்க. டிராக்டர் கரெக்டாக இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் நாவலூர்கோட்டப்பட்டில் தாங்க இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இதனுடைய கண்டிஷன் பார்க்கும்போது இன்ஜின் எல்லாம் குட் கண்டிஷனுங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. நெக்ஸ்ட்டு கியர் பாக்ஸ் அதே மாதிரி குட் கண்டிஷனுங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. நெக்ஸ்ட் வந்து டயர் கண்டிஷன் பார்க்கும்போது 4 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க, எதுவுமே வந்து ரீபில்ட்லாம் கிடையாது. பேக் டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஒரு 80% மேலே இருக்குங்க. ஸோ டயர் கண்டிஷன் வந்து பேக் டயர் ஓகேங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50லேருந்து 60% மேலே இருக்குங்க. ஸோ 4 டயர் வந்து ஒரிஜினல் டயர் தாங்க, எதுவுமே ரீபில்ட்டோ அது மாதிரி கிடையாதுங்க. ஸோ டயர் கண்டிஷன் நல்லா குட் கண்டிஷனுங்க. நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் எல்லாம் நீட்டாக இருக்குங்க. ஸோ அதுலேயும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. ஸோ வந்து டாப் வந்து இரும்பு டாப் அடிச்சிருக்காங்க. ஸோ நல்லா ஹெவியான டாப்புங்க. நெக்ஸ்ட் இதனுடைய ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. ஸோ எந்த ஒரு பெயிண்டிங்கும் ரீபெயிண்டிங்கும் டச்சப் கிடையாதுங்க. எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற ஊக்கு பெட்டெல்லாம் இருக்குங்க, மிலிட்ரி ஊக்கு டைப் இருக்குங்க. ஸோ வண்டியினுடைய கண்டிஷனே தாங்க இருக்கிற கண்டிஷன் அப்படியே வந்து சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி இந்த டிராக்டருடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதனுடைய ப்ரைஸ்னு வந்து பார்த்திங்கன்னா 3,80,000 சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லை. ஸோ கம்மி பண்ணி தரலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேரில் வந்தீங்கன்னா கம்மி பண்ணி தரலாங்க அப்படின்னு சொல்லி இந்த டிராக்டருடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டிராக்டருடைய ஓனர் நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ லொக்கேஷன் மென்ஷன் பண்ணியிருக்கேங்க. ஸோ கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பார்த்து பேசுங்க, அப்போ தான் வந்து ரேட்டு கம்மி பண்ணுவாங்க. ஸோ வந்து ஃபோன்லேயே கான்டாக்ட் பண்ணாதீங்க. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குங்க. நேரில் போனாலும் இதே கண்டிஷனில் தான் இருக்கும். ஸோ வண்டியினுடைய கண்டிஷன் இதாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் போய்ட்டு வாங்கிக்கிங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கல நம்ம பாலா ட்ரக்ஸ் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக நன்றி.